Hi everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. Happy New Year everyone. இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷலாக பெரி பெரி சிக்கன் பண்ண போகிறேன். அதுதான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. நான் இதுக்கு கொஞ்சம் சிக்கன் அண்ட் கொஞ்சம் ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன், ரெண்டுமே பண்ணலான்னு. இதுக்கு தேவையானது 1 மீடியம் சைஸ் ஆனியன், 1 லெமன், half tomato and half red pepper. நான் அதை கேஸில் காமிச்சு ஸ்மோக் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் parsley leaves, 2 chilli and 2 garlic. இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் 1 spoon of hot paprika powder, half spoon garlic powder and 1 spoon of black pepper and தேவையான அளவு salt. ஓகே, இப்போ ஒரு மிக்சரில் கட் பண்ணி வச்சுருந்த எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் 1 spoon of hot sauce and 1 spoon of white vinegar ஆட் பண்ணிக்கோங்க. தென் 50 ml of oil ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ண பெரி பெரி சாஸை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 30 minutes மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் மேரினேஷனுக்கு வச்சாச்சு. இப்போ என்னோடய பொண்ணுக்கு ரோஸ்டட் ஷ்ரிம்ப் நல்லா பிடிக்கும். ஸோ நான் 5 பீஸ் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். ஓகே, இப்போ சிக்கன் அண்ட் ப்ரான்ஸ் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. நான் ஸ்க்ரூவரில் அதை ரெடி பண்ண போகிறேன். ஓகே, நான் இதை ஏர் ஃப்ரையரில் பண்ண போகிறேன். நீங்கள் ஓவனில் கூட பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆயில் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ஓகே, நான் சிக்கனுக்கு 25 minutes வச்சுக்கிறேன். ப்ரான்ஸ்க்கு 15 minutes வச்சுக்கிறேன். டேஸ்டியான சிக்கன் அண்ட் ஷ்ரிம்ப் இஸ் ரெடி. நம்ம ரெடி பண்ண பெரி பெரி சாஸில் மயோனைஸ் ஆட் பண்ணி இதுக்கு டிப்பிங் சாஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே guys, thank you so much for watching. Please like, share and subscribe my channel. Happy New Year everyone.